ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்காக ஓமப்பொடி, அதாவது தக்காளியை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையிலாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா எந்த எண்ணெயில் செய்கிறாங்கன்னே தெரியாது. அதனால் வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு 2 கப்பு கடலை மாவு, 1/4 டீஸ்பூன் ஓமம் சேர்த்துட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். அதுக்கடுத்தது 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். இதையும் ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் வந்து டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க, அப்போது வந்து பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அச்சு குழாயில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பாருங்கள், உங்களுக்கு பிழிய வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நம்ம பிழிஞ்சிக்கலாம். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா பிழியறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அச்சு குழாயில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். 3/4 பாகம் அளவுக்கு நிரப்பிக்கலாம். எண்ணெய் வந்து காய வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. பிழியும் போது சிம்மில் வச்சுக்கோங்க, என்னென்னா ரொம்ப அனலாக அடிக்கும், நம்ம பிழிய முடியாது. பிழிஞ்சிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம், உடனே திருப்பி போட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் புகைலாம் கொஞ்சம் அடங்கிடுச்சு. இப்போ அப்படியே திருப்பி போட்டுடலாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ சூப்பராக வந்து நல்லா மொறுன்னு வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதி இருக்கிற மாவையும் சுட்டு எடுத்துருங்க. நான் கொஞ்சம் நிறைய பிழிஞ்சு விட்டுட்டேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் அப்படியே வந்து உடச்சி விட்டுடுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்கை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓமப்பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.